உலக மக்கள் தொகையில் 40% பேர் கடலோர பகுதிகளில் தான் வசித்து வருகின்றனர். உலகின் முக்கியமான பெரிய நகரங்கள் பல கடலோரங்களில் தான் அமைந்துள்ளன. பொருளாதாரத்தில் ஆண்டுதோறும் 1.5 டிரில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு கடலோர நகரங்கள் பங்களிக்கின்றன. பல்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் புகலிடமாக இந்த நகரங்கள் பார்க்கப்படுகின்றன. சமீப காலமாக கடலோர நகரங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளன. 2050ஆம் ஆண்டு 570க்கும் மேற்பட்ட கடலோர நகரங்களில் மக்கள் தொகை அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் கடல் நீர் மட்டம் 0.5 மீட்டர் உயரும் ஆபத்தும் உள்ளது. இதில் தமிழ்நாடும் விதிவிலக்கல்ல. தலைநகர் சென்னை உட்பட தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய தேவை தற்போது எழுந்துள்ளது. காலநிலை மாற்றம், பல்லுயிர் இழப்பு மற்றும் மாசுபாடு ஆகியவை கடலோர சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய அச்சுறுத்தலை நோக்கி தள்ளி வருகின்றன. எனவே மற்ற பகுதிகளை விட காலநிலை மாற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் கடலோர பகுதிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவது அவசியம் என நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.